இந்த ஆப் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிண்ணா. எப்படின்னா, நீங்கள் இந்த இதை ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை நீங்கள் ஒரு டைம் லாகின் பண்ணி வச்சிங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு இப்படி லாகின் ஆகிடும். நீங்கள் லாக் அவுட் பண்ண கூட அவசியமே கிடையாது. போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த டவுன்லோடரில் போய்ட்டு நீங்கள் எந்த ரூட்டோ அந்த ரூட்டுக்குரிய கடைகளில் முதல்ல டவுன்லோட் பண்ணிங்க. உங்களுக்கு 6 ரூட்டு வரும். இன்றைக்கி எந்த ரூட்டு போக போகிறீங்களோ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாந்தோண்டிமலை, சேந்தமங்கலம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து கொடைக்கானல் நத்தம் அந்த மாதிரி இருக்கும். பெரிய மணலி, கொடைக்கானல் நத்தம், நீங்கள் பார்க்கக்கூடிய 6 ரூட்டுமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிருக்கும். இன்றைக்கி அந்த லைனில் போகிறீங்க, எந்த லைனில் போகிறீங்களோ அந்த லைனில் போய்ட்டு அந்த டவுன்லோடரில் அந்த கஸ்டமர் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோடில் போய்ட்டு கஸ்டமரு, பில்லு, கஸ்டமரு, ப்ராடக்ட் வந்து இல்லை ரூட் வைஸ் வராது. ப்ராடக்ட் வந்து நம்மகிட்ட வந்து 3 வரும். இது 3 டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு உங்களுக்கு கஸ்டமர் டேட்டா பேஸ் எல்லாமே உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். போய்ட்டு ஜஸ்ட்டு இந்த இதில் 3வது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், பே பில். அதாவது சேல்ஸில் ஃபஸ்ட்டு மேலே 4 இது வந்து டேஷ்போர்டு. அதில் நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ விற்றுருக்கீங்க, எத்தனை பில்லு போட்டிருக்கீங்க, எவ்வளோக்கு கிரெடிட் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ காசு கையில் இருக்குது, எல்லாமே அப்போ வந்துகிட்டே இருக்கும். அதிலே 3வது வந்து பே பில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் தமிழில் டைப் வச்சுருக்கனால தமிழில் தான் வரும். இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு கனகராஜ்னு சொல்லி ஒரு இது தமிழில் டைப் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தமிழ் கீபோர்டு மாற்றிட்டு நீங்கள் எது சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணும்போது இப்போ கனகராஜ்னா கனகராஜ் மளிகை இப்படின்னு வந்துடும். ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கே வந்துடும். இதை போய் இப்படி கிளிக் பண்ணிங்கனாக்கா அந்த கடைக்கு வந்து என்னென்ன பில்லு போட்டிருக்கு அப்படிங்கிறது வந்துடும். ஃபஸ்ட்டு கிரியேட் பில்லில் கனகராஜ் மளிகை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது தமிழில் இருக்குது. நீங்கள் என்னென்ன கடை க்ரியேட் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே தமிழில் இருக்குது. இதை போய் செலக்ட் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து நீங்கள் நம்மகிட்ட ப்ராடக்ட்டு மஞ்சத்தூள்னா TUR, மிளகாத்தூள்னா அதுக்கு வந்து இங்கிலீஷ் மாற்றிக்கிங்க. மஞ்சத்தூள்னா இது TUR செலக்ட் பண்ணிங்கனாக்கா 20 மஞ்சள், 50 மஞ்சள், 100 மஞ்சள் வந்துடும். மிளகாத்தூள்னா CHILL 20 மிளகா, 50 மிளகா, அரை கிலோ மிளகா. சாம்பார் தூள் SAMB சாம்பார் தூள். சிக்கன் மசாலா CHICK. இது மட்டும் வேணால் நீங்கள் கொஞ்சம் எதாவது எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட்ஸ் மட்டும் ஒவ்வொன்றுக்கும். சிக்கன் மசாலாவுக்கு என்ன, மஞ்சத்தூளுக்கு என்ன, மிளகாத்தூளுக்கு என்ன, சாம்பார் தூளுக்கு என்ன, மட்டன் மசாலாவுக்கு என்ன, கடுகுனா KAD, சீரகனா SWE, வெந்தயம்னா VN. இது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது எந்த ப்ராடக்ட் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கடுகு 1 கிலோ, மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு மஞ்சள்லேருந்து ஆரம்பிப்போம். மஞ்சள் 1 கிலோ பில் போட்டுனா மஞ்சத்தூள் 50 மஞ்சள் போட்டு 1 அவ்வளோதான். இல்லை 2.5 கிலோ வேணும் அப்படின்னா 2.5, இல்லை 3 கிலோ வேணும்னா 3. எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு கால்குலேட் ஆகும். நீங்கள் மல்டிப்ளையோ எதுவும் பண்ண தேவையில்ல. திருப்பி ஆடு ப்ராடக்ட்டு சாம்பார் தூள் 2 கிலோ கேட்குறாங்க. சாம்பார் தூள் போய் செலக்ட் பண்ணி சாம்பாரில் 2 இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு உடனே டோட்டல் கிளிக் இதாகிடும். அப்புறம் மட்டன் வேணும்னா மட்டன் மசாலா 50 கிராமில் 2 கிலோ. இப்போ எனக்கு வந்து இதில் இப்போ என்னென்னா இப்போ ரேட்டை குறைச்சி போடணும் அப்படின்னாலும் நீங்கள் ரேட்டை குறைச்சிக்கலாம். இல்லை ஃப்ரீ கொடுக்குறனாலும் ஃப்ரீ கொடுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் வந்து கிலோவுக்கு 100 கிராம் ஃப்ரீ பண்ணணுன்னாக்கா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கீழே அந்த 5% கீழே 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடு ஃப்ரீ ப்ராடக்ட்டு, எடிட் ப்ரைஸ் 2 ஆப்ஷன் வரும். ஆடு ஃப்ரீ ப்ராடக்ட்னா அதுக்கு என்ன ஃப்ரீ கொடுக்குறீங்க, மஞ்சத்தூளே பிரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் அந்த ஃப்ரீ டர்மரிக்கு அப்படின்னா 50 மஞ்சள் வந்துடும். அதில் எவ்வளோ ஃப்ரீ கொடுக்கணுமோ அந்த ஃப்ரீ குவான்டிட்டி வச்சுருங்க. அவ்வளோதான். அது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 மஞ்சள் 3 கிலோ போட்டிருக்கோம். 300 கிராமுக்கு 100 கிராம் அப்படின்னா அதை போய் மறுபடியும் நம்ம 3 மாற்றிக்கலாம். அது மாதிரி இப்போ சாம்பார் தூள் வந்து எனக்கு 2 ரேட்டு போடணும், 240 ரூபா இல்லாமல் 220 ரூபா ரேட்டு போடணுன்னாக்கா நீங்கள் இது ஜஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு எடிட் ப்ரைஸில் 220 போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகிடும். 440 ஒரு கிலோவோட ரேட் என்னங்கிறது இங்கே டிஸ்பிளே ஆகிடும். நீங்கள் குவான்டிட்டி மொத்த ரேட்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ ஈஸி தான். இதில் ரொம்ப ஈஸி. இப்போ மட்டனுக்கு ஃப்ரீ பண்ணால் அதேமாதிரி ஆடு ஃப்ரீ ப்ராடக்ட்டு அதில் போய் மட்டன் இதில் இது செலக்ட் பண்ணி MUTன்னு செலக்ட் பண்ணணும். மட்டன் மசாலா செலக்ட் பண்ணால் அது குவான்டிட்டி கேட்கும். எவ்வளோ ஃப்ரீ போடுறீங்க மட்டன் மசாலா 2 கிலோவுக்கு 200 கிராம் அப்படின்னா 200 கிராம். ஸோ இவ்வளோ இது வந்து ரொம்ப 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 ப்ராடக்ட் சேர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் எழுதுறதை விட இது வந்து ஆட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான விஷயம். இது செலக்ட் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் இருக்கும். ஸோ ப்ரொசீடை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்ட பில்லு வந்து அப்படியே வியூ ஆகும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த யார் கடைக்காரங்கள்ட்ட காமிச்சு அந்த கடைக்காரங்கள்ட்ட செல்லை கொடுத்து படிக்க சொல்லலாம். 50 மஞ்சத்தூள் 3 கிலோ போட்டுருக்குன்னா 390 ரூபா, 50 சாம்பார் தூள் 2 கிலோ 440 ரூபா, மட்டன் 2 கிலோ 600 ரூபா, அதுக்கு மஞ்சத்தூள் 300 கிராமும் மட்டன் வந்து 200 கிராமும் நான் ஃப்ரீ போட்டிருக்கேன். சாம்பார் தூள் மட்டும் ரேட்டாக 220 ரேட்டை போட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம் நீங்கள்.
இது சொல்லி காமிச்சிட்டு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ விட்டு 1430 ரூபா வருதுங்க அப்படின்னு சொல்லிடலாம். அவ்வளோதான். இது அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான விஷயம். இதில் போய்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சேவ் பில் கொடுத்துடலாம். சேவ் பில் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். அதில் ஃபுல் பேமெண்ட், நோ பேமெண்ட், பார்ஷியல் பேமெண்ட் 3 ஆப்ஷன் வருது. இந்த இதில் வந்து ஃபுல் பேமெண்ட்னா ரெடி காசு கொடுத்து எடுக்கிறவங்களுக்கு, கிரெடிட் காசுங்களுக்கு நோ பேமெண்ட்டு, பார்ஷியல் பேமெண்ட்னா பாதி கொடுக்குறாங்க அப்படின்னா அது. இதில் எது வேணாலும் இந்த 3 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு இதில் ஃபுல் பேமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டு இங்கே பிரிண்ட் இருந்ததில் கீழே பார்த்தீங்கன்னா பிரிண்டர் ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் வரப்போகுது. இவ்வளோ தான் நம்ம பில் போடுறதே, இவ்வளோ தான், ரொம்ப ஈஸி. அதே போல் இப்போ கிரெடிட் வாங்குறது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது கிரியேட் பில்லு வந்து பில்லு போடுறதுக்கு, இந்த பே பில்லுங்கிறது வந்து கிரெடிட் வாங்குறதுக்கு. இது யார் யார் கிரெடிட் இருக்காங்களோ அந்த கிரெடிட்லாம் போய் செலக்ட் பண்ணிங்கனாக்கா அது வந்து நம்ம எது கிரெடிட் இல்லாதனால நமக்கு எல்லாம் 0 காட்டுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மஞ்சத்தூள் 1 கிலோ வந்து கிரெடிட்டில் பில்லு போடுறேன். அவங்க வந்து பே பில்லு போடுறது எப்படின்னு பாருங்க. பில்லு போடுறதுக்கு வந்து கிரியேட் பில்லு போய்ட்டு பார்ட்டி யார் முருகன் மளிகை அப்படின்னா முதல்ல தமிழ் கீபோர்டு மாதிரிக்குது அமுத்தி பிடிச்சின்னா தமிழ் வந்துடும். தமிழில் போய்ட்டு முருகன் மளிகை இது பண்ணுறீங்க. ஸோ முருகன் மளிகைக்கு மஞ்சத்தூள் வந்து கிரெடிட்டில் பில்லு போட போகிறேன். 50 கிராம் மஞ்சத்தூளுக்கு TUR டைப் பண்ணால் அதுக்கு நான் TURக்கு இங்கிலீஷ் கீபோர்டு மாற்றிக்கிறேன். TUR 50 கிராம் மஞ்சத்தூள் எவ்வளோ கொடுக்க போகிறேன்? 1 கிலோ கொடுக்க போகிறேன். அதுக்கு 100 கிராம் ஃப்ரீயோட கொடுக்க போகிறேன், ஆடு ஃப்ரீ. அதில் போய்ட்டு 50 மஞ்சத்தூளில் 100 கிராம் கொடுத்துட்டேன். மஞ்சத்தூள் 130 ரூபா, அவ்வளோதான். ப்ரொசீடு கொடுத்துட்டு இதை வந்து மறுனா மஞ்சத்தூள் கொடுத்துருங்க. அப்படியே கஸ்டமர்கிட்ட அந்த மொபைலை கொடுத்து பாருங்கள். மஞ்சத்தூள் 1 கிலோ, அதுக்கு 100 கிராம் ஃப்ரீ, 130 ரூபா ரேட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் போய் சேவ் பில்லு போகும்போது பார்சல் பேமெண்ட் இதில் வந்து இந்த கடை வந்து கிரெடிட்னா கிரெடிட்டில் போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சேவ் ஆயிடுச்சு. இப்போ பிரிண்ட் கொடுத்துடலாம். நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருங்க. இப்போ திருப்பி அடுத்த வாரம் போய் அவங்கள்ட்ட கலெக்ஷன் வாங்கணும். 130 ரூபா கிரெடிட் போட்டேன் அப்படிங்கிறது கலெக்ஷன் வாங்கணும்னா பே பில்லில் போய்ட்டு முருகன் மளிகையை சர்ச் பண்ண போகிறீங்க. தமிழில் அதே போல் தமிழ் செலக்ட் பண்ணி டைப் பண்ணிங்கன்னா இங்கே சைடில் வரும். முருகன் மளிகை 130 ரூபா கிரெடிட் போட்டு 130 ரூபா வந்துச்சு. அதில் போய்ட்டு முருகன் மளிகை செலக்ட் பண்ணி இது எவ்வளோ ஃபுல் பேமெண்ட்னா ஃபுல் பேமெண்ட், இல்லை கிரெடிட்லேயே பாதி கொடுக்குறாங்களாலும் பார்சல் பேமெண்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் பார்சல் பேமெண்ட் போட்டுக்கலாம், ஃபுல் பேமெண்ட்டும் போட்டுக்கலாம். கிரெடிட்டில் 130 ரூபாய்க்கு 65 ரூபா போகிறாங்கன்னா 65 ரூபா அப்படி போட்டிங்கன்னா 65 ரூபா போகும், மீதி 65 ரூபா கிரெடிட்டில் வந்துருக்கும். அது எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் போடலாம். பே கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக பே ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா முருகன் மளிகை பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 130 ரூபா பில் அமௌண்ட்டு, 65 ரூபா காசு கொடுத்தாங்க, மீதி 65 ரூபா பெண்டிங். அதையும் நீங்கள் லிஸ்ட்டு பார்த்துக்கலாம். முருகன் மளிகையோட என்ட்ரி என்ன ஏதுங்கிறதையுமே. இதுதான் இவ்வளோ இப்படி நம்ம ரொம்ப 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 ஈஸியாக நம்ம எல்லாமே டக்குன்னு பார்த்துக்கலாம், எல்லாமே சேவ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட என்ன ஸ்டாக் இருக்குங்கிற கொண்டு நீங்கள் பில் அடிக்கும் போதே வந்துடும். க்ரியேட் பில்லில் போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணும்போது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இந்த ஸ்டாக் STKன்னு இருக்க தான் ஸ்டாக். இப்போ நான் எதுவுமே இது டெமோ கொண்டனால 0 இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ பில்லு போட்டால் அப்படியே ஆகும், மைனஸ் வந்துருப்பாங்க. சாம்பார் 2, மட்டன் மசாலா 2 200, அதெல்லாம் உடனே உங்களுக்கு லைவாக அப்டேட் ஆகும். எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப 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 சிம்பிள் ஆப்பு. அதனால் இந்த ஆப் நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் என் நம்பரை போட்டு நீங்களாக உங்கள் பேரில் ஆட் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.